மக்களே வணக்கம். ஆக்சுவலாக லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஆல்மோஸ்ட் எதிர்பார்க்கல, ஒரு 5000 வியூஸ் வந்துருந்துச்சு. அதுக்கு காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் பப்புக்குட்டி பாப்பா தான். ஆக்சுவலாக இவங்க பேர் வந்து சத்யஸ்ரீ, சரிங்களா? அதனால தான் ஒரு கிளியராக ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன். ஏன்னா நண்பர்கள் எல்லாருமே நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் கிளியராக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் கொஞ்சம் கிளியராக அந்த வீடியோ கொஞ்சம் எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு நான் திரும்பவும் ட்ரை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஆட்டம் பாருங்கள். பட்டாசுனாலே இப்போவே ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து அழகாக எடுத்து வைக்கிறாங்க. இவங்களே போதும் போல இருக்குது, இவங்களே வீடியோ ஃபுல்லாகவே இவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க போல். இவ்வளோ அழகாக எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். அடுத்துமா அடுத்து பாருங்கள் 100 வாழை எடுத்து வைக்கிறாங்க. சரி, ஓகே, நான் இது திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு பார்க்குறேன். நடுவில் அவங்களோட சேட்டையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பிடிங்க. இது வந்து விசில் ராக்கெட்டுங்க. இந்த அவங்களே கொண்டு போய் வைப்பாங்க. அப்புறம் அடுத்த ப்ராடக்ட் வேண்டாமா எத்தோ இந்தாங்க. இது வந்து லுனிக் ராக்கெட். இது வந்து ஒரு ராக்கெட் டைப்ல தான். இவங்க தான் இன்னைக்கு ஃபுல்லாவே அரேஞ்ச் பண்ண போறாங்க. அடுத்து போதுமா எத்தோ எத்தக்குட்டி இந்தாங்க. இது வந்து கம்பி மத்தாப்புங்க. கிரீன் கலர்ல இருக்கிற மத்தாப்பு 2 பாக்ஸ் போட்டுருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரோன், அதான் ஹெலிகாப்டர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது. இது ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. இவங்களுக்கு பட்டாசுன்னா அவ்வளோ பிடிக்குதுங்க. என்னன்னே தெரியல, பட்டாசு நம்மளுக்கு எப்படி சின்ன வயசுல பிடிக்குமோ இவங்களுக்கு இப்போத்துலேருந்தே பட்டாசுன்னா அவ்வளோ பிடிக்குது. ஆக்சுவலாக அவளை பிடிச்சப்படா அவ்வளோதான். நீங்களே பாருங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒயிட் கிராக்கிங். எனக்கு பேசவே விட மாட்டேங்கிறாங்க, ஃபுல்லா சவுண்ட் தான். இது வந்து ஒயிட் கிராக்கிங், அதாவது ஃபுல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஷவர் டைப்ல தான், சரிங்களா? அதாவது நம்ம இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிப்டாப், அதாவது சிட்டுப்புட்டு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா புல்லட் பாம் மாதிரி இருக்கு. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பட்ட சிட்டுப்புட்டு வர மாதிரி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷவர் டைப் தாங்க. நான் வந்து வீடியோ அப்போவே போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரே வேலை, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்னால் வீடியோ போடவே முடியல. ஃபுல்லாக வேலையாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஃபுல்லி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அதனால் வந்து எனக்கு வேலையே சரியாக இருக்குது, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சரம் 100 வாலா. இது வந்து ஒரு 10 பீஸ் போட்டிருந்தேன், உள்ள ஒரு 4 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கு, அதாவது மத்தாப்பு தான், கம்மி மத்தாப்பு எலக்ட்ரிக்கு 10 சென்டிமீட்டர். இது ஒரு 5 பாக்ஸ் போட்டிருக்கேன். இது 30 சென்டிமீட்டர், இன்னொரு பாக்ஸ் போட்டிருக்கேன். கிரீன் கலர்ல 30 சென்டிமீட்டர் அண்ட் ரெட் கலர்ல. ஓகே, இது ஒரு 3 பாக்ஸ் போட்டிருக்கேன். இன்னும் உள்ள இருக்கு, நான் அப்படியே ஒன்றா சொல்றேன். இது வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ஹவுஸ், அதாவது மேலே இது ஷார்ட்ஸ் தான், சோட்டா பீம், அதாவது சோட்டா ஃபேன்சி மாதிரி சின்ன ஃபேன்சி. அது மேலே போய் வெடிக்கிறது. இதுவும் சேம் அதே தான், சோட்டா ஃபேன்சி தான். மேலே போயிட்டு இது இந்த மாதிரி கிளிட்டரிங்காக வரும்னு நினைக்கிறேன். இதுவும் சேம் சோட்டா ஃபேன்சி தான், இந்த மாதிரி கிளிட்டரிங் வரும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ஸ்டார் பீகாக், அதாவது இந்த பீகாக் மாதிரி இந்த விவரம் பார்த்தீங்களா? இது நீங்கள் ஓப்பன் பண்ணியே காட்டுறது உங்களுக்கு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் இந்த வீடியோ போட்டுட்டேன். பட் இருந்தாலும் அப்போ நான் ஃபஸ்ட் டைமுங்க யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபஸ்ட் டைமு ஒரு எப்படி வீடியோ போட்டு இந்த மாதிரி ஒரு இது வந்து 100 ரூபாய் அப்படின்ற ரேட்டில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஒர்த்து தான். அது வெடிச்சு காட்டுறேன் நான் என்னன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ கிளியராக போடுன்னு சொல்லிட்டு தான் நான் திரும்ப ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா அதே பழைய வீடியோ தானே சொல்லிட்டு கிளியராக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் அடுத்த வீடியோ போட்டிருக்கேங்க, சரியா? இது வந்து டபுள் சவுண்டு, ரெட்டை வெடி. தூக்கி இதை இடுப்பில் தான் வச்சது, ஆனால் சும்மா இல்லை மேடம், ஒரே ஆட்டம் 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 தான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பென்சில், சரிங்களா? இது வந்து பென்சில் தான், 3 பீஸ் உள்ளது. இது ஒன்று போட்டிருக்கேன்.
போயிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போய் நான் கிராக்கர்ஸ் வாங்குவேன். அதுவும் என்னன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். சரியா, இது வந்து பார்த்தீங்கன்னா மயூர் ஃபெதர்ஸ், அதாவது இந்த டிசைன் மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இதே நான் வச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க நம்ம அடுக்கிறது தெரியலையா, அவங்க அடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடோ கிராக்லிங், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பூத்தொட்டி மாதிரி தான், ஒரு கிராக்லிங் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஷவர் டைப். அது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புஷ்மான் டைப்பு அசோகா. சரிங்க, இது வந்து 80 ரூபா ரேட்டில் நான் வாங்கினேன். இதெல்லாமே வந்து ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸில் தான் வாங்கினேன். சிவன் கிராக்கர்ஸ் தான் போட்டிருந்தேன். ஸோ எல்லாமே ஒரு நல்ல ஒர்த்தான ஒரு இதில் ரேட்டில் தான் இருக்குது. ஸோ எனக்கு அது ஒர்த்தாக இருக்குது. குவாலிட்டி வைஸில் நல்லா தாங்க இருக்கும். சரிங்களா, குவாலிட்டி வைஸும் இது வரைக்கும் நான் பார்த்ததெல்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எனக்கு ஆக்சுவலாக தீபாவளி எடுத்து நான் வெடிச்சு காட்ட முடியும், ஏன்னா அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. நான் வெடிச்சு காட்டுற வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை கிங், இதுவும் மேலே போய் வெடிக்கிற ஒரு ஷாட்டு தான், ஒரு சின்ன ஷார்ட் ஃபேன்சி மாதிரி தான். இது வந்து கோல்டன் பீகாக். இது ஆக்சுவலாக புது டைப் தான், என்னன்னு எனக்கு தெரியல. ஃபுல்லாக ஷவர் டைப் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு டைப்பில் வரும்னு சொல்லியிருக்காங்க. வெடிச்சு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 6000 வாலா. சரிங்களா, அதாவது 6000 இது வரக்கூடிய அளவுக்கு ஒரு வாலா டைப்பில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாலா வெடிச்சோன்னா அடி பட்டப்பட்டம்னு வெடிக்கும், அந்த மாதிரி வெடிக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ மூன். இது ஆக்சுவலாக நான் வந்து ஷவர் நினச்சேங்க, அதாவது புஷ்மான மாதிரி நினச்சேன். பட் ஆனால் நம்ம வெடிச்சோம் அப்படின்னா மேலே தான் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெடிச்சு பார்க்கல. நான் வெடிச்சு பார்க்குற வீடியோ நான் உங்களுக்கு இப்போ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா, பாருங்க இவங்க எல்லாத்தையுமே இவங்க கேட்குறாங்க தான் அப்படிங்க. கலர் பாட்ஸ். இது வந்து ஒரு புஷ்வானம் டைப்ல இருக்கக்கூடிய பாட்ஸ். அதான் வச்சுங்க புரியுங்க. வைங்க, எங்க இருக்கணும் வைங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஜிலி தான், 100 கவுண்ட் உள்ளது. இது 22 ரூபாய் ரேட்ல வாங்கியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சோட்டா ஃபேன்சி. இது 5 போட்டிருந்தேன், ஒன்று வச்சு பார்த்தா நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் நான் வீடியோ போட முடியல. ஸோ இதை நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட்ஸ் பிக். ஆக்சுவலாக இது பிக்குன்னா பெருசு கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்மாலு, பிக்கு, அசோகா, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலு. ஸோ அந்த மாதிரி டைப்பில் வந்து பிக்குன்னு சின்னதாக இருக்கும். பட் ஆனால் பேர் பிக், அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாட்டை, 1.5 அடி சாட்டை. இது ஒரு 5 பாக்ஸ் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுஸ்ரவத்தி தான், 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கு. இது வந்து ரெட்டு, அதே 15 சென்டிமீட்டரில் ரெட் கலரில் வரக்கூடிய ஒரு ஸ்பார்க்கிள். ஆக்சுவலாக பிங்க் எல்லாம் வருதுன்னு சொன்னாங்க, பட் இவங்ககிட்ட ஸ்டாக் இல்லை. ஸோ அதே நான் வாங்கி அது என்ன எப்படி இருக்குன்றதை நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து அதே சிட்டு போட்டு தான் சைரன். அதாவது இது நல்ல சவுண்டு வருங்க. இது சரிங்களா, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு மாதிரியே நல்லா வெடிச்சுக்கிட்டே சவுண்டு வரும். இது நல்லா இருக்கும். சரிங்களா, இது நான் வீடியோ இது நான் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பென்டகன் ஷாட், அதாவது மேலே போய் வெடிக்குது இல்லைங்களா, மினி சோட்டா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி தான் பென்டகன் ஷாட். இவங்களை பார்த்தீங்கன்னா ஆட்டம் தாங்க, ஆட்டம் பாருங்க. இவங்களே எடுப்பாங்க, இவங்களே வைப்பாங்க. நம்ம பிடிச்சோம்னா அவ்வளோதான், அடம். எங்கப்பா இது நம்ம இது புதுவத்தி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஃப்ளவர் பாட்டு மாதிரி தான். சரிங்களா, ரவி கண்ணன் பைரோக்ஸின் போட்டிருக்கேன். ஒரு 5 பீஸ் உள்ளது. இது வந்து ஃப்ளவர் பாட்டு மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பென்சில். இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இதில் 3 போகக்கூடிய ஒரு ஷாட்டுங்க. சரிங்களா, அதாவது 2.5 இன்ச்சு பைப்பு 3 ஷாட் உள்ள போகக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி 3 ஷாட் போகக்கூடியது. டெஸ்கோ பார்க்கலாம், இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு நான் இந்த மாதிரி 3 ஷாட் போனது 2 ஷாட் போனதெல்லாம் வாங்கினதே கிடையாது. சிங்கிள் ஷாட் தான் எனக்கு நான் எப்போ எப்பயுமே வாங்குவேன். பட் ஆனால் இது ஒரே இதில் 3 இருக்குது. சரிங்களா, 3 பந்து போகும்னு நினைக்கிறேன்.
அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் எடுத்து வெளியே வைப்பேன், நீங்கள் எடுத்து உள்ளே வச்சுருவீங்களா? இது பாருங்க, இது வந்து 3ஆவது தடவை வருதுங்க. இது நான் தப்பு இல்லை, இவங்க நான் வெளியே எடுத்து வைக்கிறேன், இவங்க உள்ளே போகிறது 3 தடவை வந்துச்சுங்க. இது அதே தாங்க, சரிங்களா? அதே அந்த 3 டைப் வருது. நான் வந்து எத்தனை பீஸ் போட்டிருக்கேன்னா 1 2 3 பீஸ் போட்டிருக்கேன். சரி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பீஸ். நான் லாஸ்ட்டாக வந்து என்னன்னு சொல்லிட்டு அடுக்கி காட்டுறேன். இப்போ மொத்தமாக வெளியே எடுத்து காமிச்சிடுறேன். 3 பீஸ். சரி, இது ஒரு பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐ திங்க் 120 ரூபா 130 ரூபா சம்திங் வாங்கிருங்க. ஒர்த்து தான். வெடிச்சு பார்த்தானா தெரியும் இது ஒர்த்தா இல்லையா அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அகைன் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ஸ்டெப். அதாவது நம்ம வெடிச்சோம் அப்படின்னா மேலே போயிட்டு இந்த மாதிரி 2 4 6 7 தடவை வந்து வெடிச்சு ஐ திங்க் கிளிட்டரிங் வரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது வந்து 3 இன்ச்சு பைப்பு, 3.5 இன்ச்சு பைப்பு. அடுத்தது மேடம் கொஞ்சம் வெளியே விடுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியன்ஸில் டபுள் பால், அதாவது 2 பால் வரக்கூடாது. இந்த மாதிரி 2 பால் வரும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இதுவும் 3 இன்ச்சு பைப்புன்னு நினைக்கிறேன். 2 பால் வரக்கூடிய டைப்புங்க. உங்களுக்கு உள்ளே ஏறுறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவங்களுக்கு உள்ளே இருக்க உட்காந்துங்கம்மா. திறன் வச்சிடலாங்கப்பா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் ஸ்டார், அதாவது வெடிச்சிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஷவர் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டாசுலேயே இந்த மாதிரி பைப்ஸ் தான் செம ரேட்டுங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் நான் வாங்கினேன்னு வச்சுங்களேன், ஒரு ஷார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் 500 ரூபான்னு சொல்லுவாங்க. இங்கே நான் அதிகபட்சமாக வாங்கின ஷார்ட் 5 இன்ச்சு ஷார்ட் மேலே இருக்கு, சாரி உள்ளே இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபா 400 ரூபா சம்திங் தான் வாங்கினேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா 200 ரூபா அந்த ரேஞ்சு தான். வெடிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். இது நயகரா ஃபால்ஸ். பாருங்க, எல்லாத்தையும் மறைச்சிட்டேன். இவங்கெல்லாம் நான் வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நயகரா ஃபால்ஸு 3 இன்ச்சில் வரக்கூடிய 3.5 இன்ச்சு நினைக்கிறேன் நயகரா ஃபால்ஸ். என்ன வேணும் உங்களுக்கு? இதுவும் சேம் நயகரா ஃபால்ஸ். இப்போ காமிச்சா அதே தான். 2 பீஸ் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஷவர்ஸ். ஆக்சுவலாக இது என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க பாருங்க, இங்க உள்ளேறோம் தத்து உளுந்துருமா. இது என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக அதை நான் போடும்போது இது ஐ திங்க் வெறும் சவுண்டு மட்டும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் எக்கோ சவுண்ட் வரும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கான இது. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வரக்கூடியது ஓகே, அதாவது 4 இன்ச்சு பைப்பில் டபுள் ஆர்எஸ்ஆர் பிராண்டு, நல்ல ஒரு குவாலிட்டியான பிராண்ட் இது. 4 இன்ச்சு பைப்பில் டபுள் பால், 2 பால் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஷாட். அவ்வளோதான், முடிந்து விட்டது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இருக்கிறதுல பெருசு. பாருங்க, 5 இன்ச்சு பைப்பு. சரிங்களா? இந்த தடவை வந்து நீங்க சொல்லியிருக்காங்க 5 இன்ச் பைப். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா போயிட்டு மேலே பயங்கரமாக வெடிச்சு செதுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெடிச்சு பார்க்கலாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ஷார்ட்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ இதுதான் இந்த பாக்ஸோட வீடியோ. இதுதான் நான் இதை அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல அடிக்கிட்டு அடுத்த பாக்ஸ் நான் ஓப்பன் பண்ணி அதே நான் அடிக்கி காட்டுறேன். சரிங்களா? பாருங்க, நம்ம இதுக்கப்புறம் இங்கே வந்து எல்லாத்தையும் தூக்கி உள்ள போடுவாங்க. கத்துக்குட்டி வாங்க. இது பாக்ஸ் காலி ஆயிடுச்சு பாருங்க. இங்க பாருங்க, பாக்ஸ் காலி. அடுத்த பாக்ஸ் எடுக்கலாமா? எடுக்கலாமாடா சொல்லலாம். அகைன் மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பாக்ஸு. இது ஆக்சுவலாக பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் பாக்ஸுக்கான வீடியோ. அது ஃபோட்டோ அது அதெல்லாம் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அடிக்க வச்சிருக்கேன். இவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோடா ஃபேன்சி. ஸோ சேம் அதில் காமிச்ச மாதிரியே சோடா ஃபேன்சி ஒரு 4-5 பீஸ் போட்டிருந்தாங்க. சரியா? ஸோ இருக்கு 5 பீஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பென்டா. அதுலயும் பென்டான்னு ஒன்று போட்டிருப்பேன். அது வேற மாதிரி இருந்துச்சு, இது வேற மாதிரி. அது வேற கம்பெனி நினைக்கிறேன். இது ஸ்ரீ விஜய். நல்ல பேக்கிங் நல்லா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பாண்டியன் பேக்ஸ்ல போட்டிருந்தேன். சரிங்களா? இது எல்லாமே
செகண்ட் பாக்ஸ் அதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6500 ரூபாய். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2000 ரூபாய். சரிங்களா? இது வந்து 7 ஷார்ட்ஸ் நான் எடுப்பேன். இது உள்ள வந்து போட்டுருவாங்க. பத்துக்குட்டி இன்னும் போடக்கூடாதுமா, வீடியோ இன்னும் கம்ப்ளீட் பண்ணல. அச்சோ பத்து ஆக்சுவலாக கிழிச்சிட்டாங்க டப்பாவையே. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்ஸ், அது வந்து பிக்னு ஒன்று பார்த்துருப்பீங்க இல்லையா, இது வந்து ஸ்பெஷல். ஸோ இதோட சைஸ் பாருங்க. ஓகே, அதாவது ஒரு நல்லா இருக்கு ஆக்சுவலாக. என்னாச்சு? ஸோ இது அடுத்து இந்த பாக்ஸில் நான் இந்த சிட்டிபுட்டு போடவே இல்லை, இப்போ ஃப்ரீயாக வந்துருந்துச்சு. ஓகே, வந்துருக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோபாம், அதாவது கிங் ஆஃப் கிங் அப்படின்ற ஒரு பாம் இது. சரிங்களா? இது வந்து மொத்தம் இது வந்து ஹைட்ரோபாம் 2 பீஸ் போட்டிருந்தாங்க. சரியா? இது வந்து அகைன் கிங் ஆஃப் கிங். வேறு ஏதாவது போட்டிருக்கானா பாம் வகைகள்? ஓகே, அவ்வளோதான் போல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுஸ்ரவத்தி. இது ஒரு நல்ல பாக்ஸ். பாக்ஸ் பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஸ்டாண்டர்ட் கிடையாது, டைப் அப்படியே இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே இது வந்து மொத்தம் 5 பாக்ஸ் போட்டிருந்தேன். ஒரு பாக்ஸ் காணும். இவங்கள தான் கேட்கணும் எங்கே போட்டாங்கன்னு தெரியல. இங்கே தான் இருக்கு. ஓகே, இது வந்து 5 பாக்ஸ் போட்டிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ பாம், இன்னொரு பாம் கூட இருந்தது உள்ள இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் பாம், ஹைட்ரோ பாம். ஆக்சுவலாக அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம் நான் எதுவுமே போட்டிருக்க மாட்டேன், வெறும் சரம் மட்டும் தான் போட்டிருப்பேன். சரிங்களா? இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே, ஒத்த வழி இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியே கலக்கட்டாது, அதனால் ஒத்த வழி நான் போட்டிருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்ஸ். சரிங்களா? ஸோ இதோட சைஸ் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் கிங் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து நல்ல சவுண்ட் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஏரியாவில் இதை வச்சோம்னாலே சண்டைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஃபுல்லாக பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க தான். ஒரு சின்னதாக கம்பேரிசன் பார்க்கலாம். வந்துட்டாங்க. அது பாம்புடா செல்லம், சாப்பிட பொருள் நோ பட்டாஸ் கையில் எடுக்கூடாது. கத்திரிக்கோள். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரோபாம் சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரோபாம் இல்லை, இது கிங் ஆஃப் கிங், இது ஹைட்ரோபாம். சரிங்களா? அடுத்து ஆட்டம் பாம்னு ஒன்று இருக்குது. இது எல்லாத்தோட சின்னதாக இருக்குது. அது என்னன்னு தெரியல. வா, இது ரொம்ப சின்ன குட்டிங்க, குட்டியாக இருக்குது. பார்க்கையிலே பாருங்கள், குட்டி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏரியாவில் இது வச்சா நல்லா சவுண்ட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்களாக இருக்குது. நம்ம மாதிரி இஷ்டத்துக்கு பெரிய பெரிய வெடியெல்லாம் வெடிக்க முடியாது இல்லையா. ஓரளவுக்கு டீசெண்டாக இது இந்த அளவே போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் கிங்கு, இது ஹைட்ரோபாம், தென் இது ஆட்டோபாம். பாருங்கள். சரி, ஓகே, இது வச்சிடலாம். வெடிச்சு பார்த்தோம்னா தெரியும் நம்ம இது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது. சரிங்க? ஏன்னா நம்ம வெறும் பார்க்கையில் எதுவுமே சொல்ல முடியாது. வெடிச்சு பார்க்கலாம் எவ்வளோ சவுண்ட் வருது, என்ன குவாலிட்டி. இது வந்து புல்லட் பாம். புல்லட் பாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் பாதி வந்து வெடிக்காது. பார்க்கலாம், நம்ம இது வெடிச்சு பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மேஜிக் இது தாங்க. அது என்னென்னா வெடிச்சோம் அப்படின்னா உள்ள வந்து கலர் கலராக வரும்னு சொல்லிட்டு நான் தெரியாமல் என்னடா இது ஓப்பன் பண்ணி வேலை நூல் பிரித்து பார்த்தோன்னா ஒரே கலர் கலராக நூலாக கிடந்துச்சு இது இந்த மாதிரி. ஸோ இது வந்து வெடித்து பார்க்கும்போது பார்க்கலாம் இது எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக பேப்பர் வரும்னு சொல்லியிருக்காங்க. இது சேம் திரும்ப ஒரு ஹெலிகாப்டர் இதில் போட்டிருந்தேன். திஸ் கலெக்ஷன் அகெயின் ஒத்த வெடி. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே ஒத்த வெடி தான். லக்ஷ்மி வெடி டைப்பில் போகலான்னு பார்த்தா லக்ஷ்மி வெடியே வருது இல்லைங்க இப்போ. சரிங்களா? அதை நான் தனியாக போய் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு என்னதான் நம்ம பாக்ஸ் வாங்கினாலும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி வெடி தான் நான் ஆக்சுவலாக போட்டிருந்தேன். பட் ஆனால் ஜோக்கர் எல்லாமே மிக்ஸ் ஆகி வந்திருக்கு.
சரியா? ஏன்னா எனக்கு இந்த வெடியை ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னதான் இந்த வெளில வாங்கினாலும் இதெல்லாம் இருந்தால் தான் தீபாவளின்ற ஒரு ஃபீலிங்கே வரும். அதனால் அந்த வெடி வாங்கலையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்துடும். அதனால தான் இன்னும் நான் போட்டிருந்தேன். இது ஆக்சுவலாக நாங்கள் வந்து இவ்வளோ பட்டாசு போடுறதுக்கு காரணம் நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி தான். எனக்கு வந்து 2 அண்ணன் ஒரு தம்பி. ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் வாங்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ குழந்தைங்களும் இருக்குது. எங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அதனாலே இதை நாங்கள் வாங்கியிருந்தோம். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது 6500, இது வந்து 2000. மொத்தம் 8500 வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கும்ஃபு பாண்டான்னு சொல்லிட்டு ஏற்கூட சொல்லலாம். கும்ஃபு பாண்டான்னு சொல்லிட்டு சரம் மாதிரியே சின்னதாக இது ஒரு சைஸ் தான் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இது பார்க்கலாம், இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, தெரியுதா பார்த்தா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிட்டுப்புட்டு தான். ஸோ இந்த திரி இருக்கு ஃபுல்லாக ஒரு சரம் மாதிரி டைப்பில் வெடிக்கும்னு சொல்கிறாங்க. வெடிச்சு பார்த்தோம்னா தான் தெரியும். ஸோ நம்ம இங்கே அன்பாக்ஸ் பண்ணும்போது ஆக்சுவலாக அவங்க அங்கே தனியாக அன்பாக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு பொருளாக தூக்கி அங்கே வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டு, அதாவது ரெட்டு கலரில் வரக்கூடிய ஒரு ஷார்ட்டு தான் இது. 2 inch ஃபேன்சி இது. தென் 3 ஷார்ட், அதாவது 3 இது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இதே மாதிரி 3 இருக்கக்கூடிய ஒரு 3 டைப் உள்ளது. திரும்பவும் அகெயின் ஒரு 3 inch வரக்கூடிய ஒரு ஷார்ட். சரிங்களா? அவ்வளோதான். ஸோ டப்பா அவ்வளோதான். பாருங்க நிலத்தி போட். ஸோ வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் நான் இப்போ வரைக்கும் வாங்கின 8500 ரூபா மதிப்புள்ள பட்டாசு. சரிங்களா? ஸோ இந்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, அது தனியாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது 2000 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். இந்த செக்ஷன் பின்னாடி இருக்க அந்த செக்ஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். சரிங்களா? ஸோ இதுதான் வீடியோ. நான் வெடிச்சு காட்டுற வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் முதல்ல போட்ட இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ தெரியாது எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு. இப்போவும் தெரிஞ்சுதான் தெரியல, ஓரளவுக்கு நான் எடுத்து போட்டிருக்கேன். சரியா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கனை கொஞ்சம் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் அடுத்தது போகிற வீடியோ உங்களுக்கு வியூவில் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.